privileged to be here for this in the event which is done by CTR and JK Tyres ரெண்டு பேரும் சேர்ந்து collaborate பண்ணி பண்றதுல இந்த logo revealing and in the championship circuit உடைய launch participate பண்ணல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். I hear very huge names, legendary names. நான் ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கும்போது கேள்வி மோட்டரிங் ஃபேமிலிஸ்ல இருந்து லெஜெண்ட்ஸ் அவங்களுடைய சன்ஸ் அவங்களோட ஃபேமிலி எல்லாம் பார்க்கும்போது ஐம் வெரி ஹாப்பி. பிகாஸ் என்ன அப்படின்னா எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு கோயம்புத்தூரில். ஸோ இந்த ஸ்போர்ட் மோட்டரிங் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஃபேமிலிஸு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும் கோயம்புத்தூர் தான் ஹப் ஃபார் மோட்டர் ரேசிங் எல்லாமே. ஸோ இன்ஃபேக்ட் நரேன் கார்த்திகேயன் இஸ் மேரிட் டு மை சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் சிஸ்டர் தான். ஸோ அவர் இன்ஃபேக்ட் மலேசியாவில் F1 பார்ட்டிசிபேட் பண்ணும்போது we were all there to witness it. இன்ஃபேக்ட் இந்த ஃபஸ்ட்டு சென்னையில் கோ கார்ட்டிங்லாம் பண்ணும்போது நான் நம்மளோட ஹானரபிள் சிஎம்ஏ மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போய் அடிக்கடி போவோம். எவ்ரி வீக் வி யூஸ் டு கோ கார்ட்டிங் தேர். அது மட்டும் இல்லாமல் துபாயில் போயிட்டு அந்த சர்க்கியூட்டில் ஒரு F1 சர்க்கியூட்டில் நாங்கள் போய் அந்த ஆடி கார்ஸ் அந்த ரேஸ் கார்ஸ்லாம் ஓட்டியிருக்கோம். ஸோ தட்ஸ் ஹவ் வி லைக் motor sporting and we fancy cars, நல்ல stylish cars. ஸோ அதனால எனக்கு மேபி அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கனால இட்ஸ் லைக் eventually I came to this function. I'm so honored and இங்கே அவார்ட் வாங்கினவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய விஷஸ். I'm so happy to be a part of this function. நாட் ஓன்லி நம்ம சர்க்கியூட் ரேசிங் மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாது, பட் அந்த சேஃப்டியோடைய அவேர்னஸுக்காகவும் தான் இந்த ப்ரோக்ராம் அவங்க பண்ணியிருக்காங்க. ரேஸ் ஃபார் இந்தியன் ரோட் சேஃப்டி கேம்பெயின். ரோட் ஆக்சிடென்ட்ஸ் கிட்டத்தட்ட 71,000 per year நடக்குது. அதில் ஆல்மோஸ்ட் 18,000 and odd lives we are losing every year. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்குன்னு ஆவரேஜ் பார்த்தோன்னா ஒரு 50 உயிர்கள் போகுது. ஸோ இதை ஒரு மோட்டரிங் ஒரு ஸ்போர்ட்டாக மட்டும் பார்க்காம இதில் ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற சிடிஆருக்கும் ஜேகே குழுமமுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ லெட்ஸ் ரைட் அண்ட் டிரைவ் சேஃப்லி, wear helmet. அது மட்டும் இல்லை, ப்ளீஸ் அவாய்ட் ரோட் ரேஜஸ். அது வேணாம். எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக போயிடலாம். லெட்ஸ் நாட் வயலேட் டிராஃபிக் ரூல்ஸ். ஸோ லெட்ஸ் ஆல் பி சேஃப். தேங்க்ஸ் அ லாட். Thank you very, very much, the Honorable Minister. எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, இது ஓகேவா? ஓகே, ஓகேங்க. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு சிடிஆர் சென்னை டர்போ ரைடர்ஸ் அண்ட் ஜேகே டயர்ஸோட இந்த கொலாபரேஷன் லான்ச் நடக்குது. ஸோ இந்த வருஷத்துலேருந்து வந்து இந்தியன் நேஷ்னல் கார் ரேசிங் சாம்பியன்ஷிப் வந்து ஒரே ஈவெண்ட்டாக நடக்க போகுது இந்தியாவில். ஸோ ஜேகே டயர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 27-28 இயர்ஸாக வந்துட்டு இந்த சாம்பியன்ஷிப் சீரீஸ் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த சீரீஸில் வந்துட்டு நான் சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப நாளாக ஓட்டிகிட்ருக்கேன். ஸோ அவங்க வந்துட்டு ஒரு பேஷனேட்டான ப்ரொமோட்டர் ஃபார் தி ஸ்போர்ட். கிராஸ் ரூட் லெவல்லேருந்து ஆல் தி வே அப் டில் ஃபார்முலா 1 எல்லா கைண்ட் ஆஃப் ரேசிங் டிரைவர்ஸை வந்து சப்போர்ட் பண்ணி மேலே தூக்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க கூட வந்து சிடிஆர் ஜாயின் பண்ணுறது வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம். ஸோ சிடிஆர் வந்து இந்தியன் ரேசிங் லீக் அந்த சாம்பியன்ஷிப் ஆரம்பிச்சு போகும்போது மோட்டர் ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தாங்க. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க ரொம்ப நிறைய கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ரேசிங் டீம் நடத்துறதுலேயும் சரி, ரேசிங் டிரைவர் டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுலையும் சரி, ரொம்ப பேஷனேட்டாக ரொம்ப கான்ட்ரிபியூஷனோட வந்துட்டு அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பெரிய
ஃபோர்ஸஸும் சேர்ந்து இந்த ஸ்டெப் எடுக்கிறது வந்துட்டு மோட்டர் ஸ்போர்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆரம்பம். ஏற்கனவே நல்லா ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கிற இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இந்த கைண்ட் ஆஃப் கொலாபரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் வந்துட்டு ரொம்ப ஒரு குவாலிட்டேட்டிவான ஒரு காம்பினேஷனாகவும் இருக்குது. ஸோ இந்த சாம்பியன்ஷிப் எப்படி போகுதுன்னு பார்க்கறதுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். என் கூட சேர்ந்து இருக்கிற மற்ற ரேசிங் டிரைவர்ஸும் வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க. ஸோ ரொம்ப all of us are very happy for this collaboration, and all of us are very happy to look forward to how this thing is going to unfold. And the only way I think it's going to unfold is going to be in a very successful way. But how big is going to happen is the question. So ரொம்ப excitement-ஓட I'm looking forward to this. ஸோ அவர் சொன்னதை கண்டினியூ பண்ணுறேங்க. ஐ ஸ்பீக் இன் போத் இங்கிலீஷ் அண்ட் இந்தியா தமிழ். ஸோ ஜேகே டயர் பற்றி கொஞ்சம் சொல்கிறேன், அலாங் வித் தி ரேசிங் தட் வி டூ. ஜேகே டயர் வேர்ல்டு ஓவர் 11 ஃபேக்ட்ரிஸ் இருக்குது எங்களுக்கு. 2 மெக்சிகோலையும் 9 ஃபேக்ட்ரி இந்தியாவிலையும் இருக்குது, 5 லொக்கேஷனில். அதில் இருக்கிற 5 லொக்கேஷன்லேயே லார்ஜஸ்ட் ஃபேக்ட்ரி எங்களுது தமிழ்நாட்டில் தான் இருக்குது, சென்னையில் தான் இருக்குது. ஸோ நாங்கள் எல்லா வித டயர்ஸும் பண்ணுறோம், ஸ்டார்டிங் ஃப்ரம் 2 வீலர்லேருந்து டிராக்டர் வரைக்கும், ஆர் ஓடிஆர் டம்பர் ட்ரக்ஸுக்கும் சேர்த்து பண்ணுறோம். அண்ட் ரேசிங் டயர்ஸ் கூட சர்டன் கேட்டகரி ஆஃப் கார்ஸுக்கு வி மேக் டயர்ஸ் அண்ட் கிவ். ஸோ தட் இஸ் த லெவல் ஆஃப் டெக்னிக்கல் எக்ஸ்பர்டைஸ் தட் வி ஹேவ். And we're looking forward to this partnership. And sir sonaru big agma irukumante. So JK Tyre doesn't do anything small, it's always big, and with CTR on board we should be bigger, as they say, bigger, better, bolder. So we are targeting September. I think Mr. Sanjeev, you want to add? September. First round September கோயம்புத்தூர் நடக்குதுங்க. செகண்ட் ரவுண்டு கோயம்புத்தூர்லிங்க, அக்டோபர்ல நடக்குதுங்க. தேர்ட் ரவுண்ட் மோஸ்ட்லி பெங்களூர் பிரெண்ட் புது சர்க்கியூட்ல வருதுங்க. ஃபோர்த் ரவுண்ட் வில் பி இன் சென்னை. தட் வில் பி த ஃபைனல் ரவுண்ட் வில் பி இன் சென்னைங்க. ஸோ கண்ட்ரிலேருந்து கலந்துக்கிறாங்க. இட்ஸ் a little early to sayங்க, ஏன்னா ஃபர்ஸ்ட் நாமினேஷன்ஸ் வரணும். Our focus is on Indian talent. We have very good talent base in India, but opportunity கிடைக்கணும் அவங்களுக்கு. Formula 4 or even close to Formula 4 Wolf cars இருக்கு, சில பேர் பண்ணுறாங்க தமிழ்நாட்டிலேயே. So our importance is to groom internal talent and take them international. But not that foreign drivers வரமாட்டாங்கன்னு நான் சொல்ல, but it's too early to say that, right? என்னங்க ஃபார்மல் ப்ராசஸ் இருக்கு. Yeah, we already from today onwards, once this official this thing is over, we will ask for registration of the drivers to come. இல்லைங்க, அவரோட லீகே வேறீங்க. ஓகே, ஸோ திஸ் இஸ் ஃபார் இனிஷியலா வந்து இதில் ஃபுல்லாக கிராஜுவேட் ஆனால் தென் யூ கேன் கோ டு தட் லீக். நல்ல கொஸ்டினுங்க. நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிறுத்தி வச்சிருக்கோம், சிங்கிள் மேக் சீரியஸ்ன்னு சொல்லிங்க. டிரைவர் வந்து ஹெல்மெட் அண்ட் ரேசிங் சூட், கிளவுஸ் கொண்டு வந்தா, ஷூஸ் கொண்டு வந்தா ஹீ கேன் டிரைவுங்க. மற்றது எல்லாமே த கார் இஸ் ரெடி டு ரேஸ். சீட்ஸ் இஸ் FIA அப்ரூவ்டுங்க. ஓகே, சீட் பெல்ட் 6-point சீட் பெல்ட். ஸோ எவ்ரி திங் வந்து நீங்கள் ரேஸ் ட்ராக் போகிறதுக்கு முன்னாடியே செக் பண்ணுவாங்க. சீட் பெல்ட் ஃபுல்லாக டைட் பண்ணி போட்டிருக்கீங்களா, ஹெல்மெட் ஸ்ட்ராப் போட்டிருக்கீங்களா, அதே மாதிரி ஹெல்மெட்டுக்குள்ளே பக்லாவா அது போட்டிருக்காங்களா, எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஸோ சேஃப்டி இஸ் பேரமவுண்ட். ஸோ என்ன ஆனாலும் 4 தடவை உருண்டாலும் that car will be safe. The driver will be strapped to the seat. அதுலேருந்து வெளியே வரக்கு வாய்ப்பே இல்லைங்க. Either somebody has to go and turn the car around or anything happens. So safety is important.
So we don't compromise on anything. Safety is paramount for the driver. Okay, India is probably the cheapest form of racing. If you see Mr. B. Vijay Kumar is honored. Our பண்ற கார் வந்து இன்னைக்கு world over is the cheapest form of entering into racing. Okay, world over they can't. See, Suresh, he was earlier in US, now he is in India. So you can tell about the single seater. So, the best part about motorsport is it pushes limits, boundaries of everything. So, one of the things that is a challenge for us in India is to try and keep the entry barrier as low as possible, which is why we have like the Formula LGB, which Mr. B. Vijay Kumar has one of the many cars that he has built. So that entry level, I mean, the entry barrier to that is very low when you compare global motorsport. But it is still a barrier. But to overcome that barrier, the whole idea of doing this partnership with CTR and JK together with the FMSCI, the idea is to bring in more visibility to the sport. The minute more visibility comes to the sport, then it attracts more money into the sport in terms of as a marketing tool. So then, everything coming together, then this barrier, even though it is a little bit higher than what we would want it to be, is something that you can overcome quite easily. So it is not one simple answer that, okay, yes, this is the barrier only, it is easy to finish. It is a process that this is a brand new beginning. I have very big expectations with how things will go. And I think with the prospects of what the success of this joint partnership between JK and CTR, I think you will see that, that barrier will become much easier for people to come in. இந்தியன் கார் ரேசிங் அப்படின்னா ஒரு பண்ணணும்னா யார் நம்ம இப்போ பேசினா ஓகே ஓகே என்ன கேட்டீங்க பாரு நிறைய இந்தியன் கார் ரேசிங் அப்படின்னா எந்த ஒரு கவர்மெண்ட் வந்து எனக்கு 2 பேர் தான் தெரியும் அப்படியா ஓகேண்ணா ஓகே எனக்கு யார் பிடிக்கும்னு கேட்டீங்களா இந்தியன் கார் ரேசிங் அப்படின்னு நிறைய இந்தியன் கார் ரேசிங் அப்படிங்கிறது ஓகே இவங்க நம்ம பண்ணலாம் நம்ம இவங்க ஆங்கரா இன்ட்ரெஸ்ட் பண்ணலாம் யாருக்கு மைண்ட் வரும் ஆங்கராவா ரேசிங்லையா மைண்ட்ல யார் வராங்க ரேசிங்க்கு ஆங்கராவா அவரே வரல சார் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன் ஓகே கொண்டு வந்து அவங்க அதே மாதிரி இந்தியன் கார் ரேசிங் அப்படின்னு ஒரு தாட்டை ஒரு பேரை வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னா அது யாரா இருக்கும் மைண்ட்ல யார் வராங்க எனக்கு நிறைய பேர் இருக்காங்க எங்க ஃப்ரெண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வண்டி ஓட்டுறவங்களாம் இருக்காங்க எனக்கு வந்து ரேசிங்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நரேன் சார் தெரியும் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏகே சார் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணு நல்லா வண்டி ஓட்டுவா என்னோட டீசெண்டாக ஓட்டுவா ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் எனக்கு ஞாபகம் அண்ட் இந்த ஒரு சிடிஆர் அண்ட் ஜேகே டயர்ஸ் வழங்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான விஷயத்தில் வந்து நான் அசோசியேட் ஆகிருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன் அப்படின்னா நான் வந்து என்னோட கெரியர் வந்து நான் கோயம்புத்தூர்ல தான் ஆரம்பித்தேன் அந்த கரி மோட்டார்ஸ் இருக்கக்கூடிய பக்கத்து ஏரியா தான் வந்து போத்தனூர் அங்கே தான் வந்து நான் ஸ்டே பண்ணிட்டு இருந்தேன் ஸோ அதனால் அங்கே எப்பப்பெல்லாம் ரேஸ் நடக்குதோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடுவோம் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அது என்ன வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி நின்று அதை வந்து அந்த வண்டி போகிறதெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கும் ஏதாவது ஒரு ரேஸ் நடக்குது அப்படின்னா வந்து டிவியில் போட்டு பார்ப்போம் நைட் நடந்தாலும் சரி எந்த டைமில் இருந்தாலும் சரி அது ஃபுல்லாக அது மாதிரி வண்டி போயினே இருக்கும் அது லேப்பாக ஓட்டிகிட்டே இருப்பாங்க அது ஒரு இன்ட்ரெஸ்ட் உட்காந்து பார்க்குறது அதில் ஒன்றும் இப்போ சந்தோஷமான விஷயம் ரேசிங் இப்போ எனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா எனக்கு ஸ்பீடாக வந்து யாராவது வண்டி நல்லபடியாக சேஃப்டியாக ஓட்டி போனாங்கன்னா அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதே மாதிரி என்னோட பையன் பேரும் வந்து பார்த்தோன்னா லொரேன்ஸோ
லொரன்ஸ் ஓட்டுறது அவரும் ஒரு பெரிய ரேசர் தான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துல வந்து எல்லாமே வந்து ஒரு அசோசியேட்டடாக இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க இந்த விஷயத்துல வந்து நான் வந்து அசோசியேட் ஆகிறேன். சார் கோச் என்ன இனத்தை வந்து எல்லாம் வந்து மூணாவது நாலாவது பயிற்சி தமிழ்நாட்டு முதலமைச்சர் அழைக்கிறீங்களா? ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களா? ஆஸ் அ ப்ரெஸ் நீங்கள் தான் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் சொல்லணும். பிகாஸ் இவ்வளோ நாள் மோட்டர் ஸ்போர்ட் வாஸ் ரொம்ப கன்ஃபைண்டாக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஹேவிங் ஸோ மச் ஆஃப் ப்ரெஸ். ஸோ இட் இஸ் அப் டு த ப்ரெஸ் டு மேக் everybody feel that coming for an event like this is very important. Minister சொன்ன மாதிரி we never knew that he is so interested in motorsport. So it is an eye-opener for us. So we are definitely very glad to have it. Final round, we would like to have the Chief Minister as the chief guest for the last round. If the press does it, all the more better for us. We request you to do it. என்ன? யாராவது அது ஒவ்வொரு இங்க வந்து எப்படின்னா நீங்க கேட்குற கேள்வி தான் நாங்கள் இப்போ வேலை செய்து முன்னாடி அவர் நண்பர் கேட்டாங்க. மோட்டர் ஸ்போர்ட்ல இந்தியாவில் வந்து நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. ஆனா உலகத்தை வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5 இந்தியா தான் மோட்டர் ஸ்போர்ட்ஸோட வியூவர்ஷிப் ஜாஸ்தி இருக்கு. ஆனா நம்மளோட கஷ்டமான என்னன்னா நம்ம ஊர்ல ஓட்டுற யாருமே ஹீரோவை பார்க்கறது அது ஓட்டுனது தெரியல. அவங்க பெருசு பிரபலமான இப்ப நீங்கள்லாம் வந்ததுனால நீங்க கேட்கிற ஒருத்தரையுமே நாங்க ஹீரோ ஆக்க பார்க்கணும். இப்ப நீங்க ஒரு அடித்தை பார்த்தீங்கன்னா நாங்க 100 அடித்தை உருவாக்க பார்க்கணும். Now on, with your support, we'll have more achievements. நிறைய டிரைவர் வந்துருக்காங்க, நிறைய யங் டேலண்ட் வந்து ரொம்ப தீவிரமா யங் ஏஜ்லேயே வந்து நிறைய சாதனைகள் படைத்தாங்க. இந்த ஸ்போர்ட்ஸை பொறுத்தளவுக்கு எங்க இருந்தாலும் ஆக்டர் டிரைவரா உள்ள வரணும். ஆனா எனக்கு தயக்கமா இருக்கு, என்ன ஒரு கீழே உள்ள வச்சுட்டு உள்ள வரலாம் சார். அதாவது இப்போ நீங்கள் என்ன ஒரு ஃபீல்னு கேட்குறீங்களா? ஃபர்ஸ்ட் பேஷன். எல்லாருக்கும் பேஷன் இருக்கும். அது வந்து நம்மளை சுற்றியே நடக்குது, ஆனால் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ அது நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, நிறைய பேர் வராங்க. ஸோ ரேசிங்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 7 வயசு 6 வயசு சின்ன குழந்தை அந்த லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? இப்போ இந்த பிக் கார்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து 13 to 14 இயர்ஸ்லேருந்து ப்ரொஃபஷனலாக இங்கே கம்ப்ளீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து கோ கார்ட்ஸ்னு சின்ன கார்ஸ் ஓட்டுவாங்க. அதுக்கு மேலே இருக்கிற ஏஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா கார்ஸ், டூரிங் கார்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஃபார்முலா கார்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியன்ஷிப்பில் இது ஃபார்முலா LGB4 கார்ஸ்ன்னு ஓடுது. அப்புறம் 1300 கார்ஸ்ன்னு 2 கேட்டகரி இருக்குது. அப்புறம் சலூன் கார்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது IJTC கார், ITC, லெவிட்டாஸ் கப் இந்த மாதிரி வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இதில் உள்ள வரத்துக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஒரு உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதை அவங்க வந்து சேஸ் பண்ணி போகலாம். ரெண்டாவது விஷயம் சேஃப்டி. சஜீவ் சார் சொன்ன மாதிரி சேஃப்டி வந்து பேரமௌண்ட். ஸோ ஒரு ரேசிங் டிரைவர் காருக்குள்ளே போய் உட்கார்றதுக்கு முன்னாடி பல வகையான செக்ஸ் இருக்குது. அவங்க போடுற ட்ரெஸ்லேருந்து, ஷூலேருந்து, சாக்ஸ்லேருந்து, ஹெல்மெட் உள்ளே போகிற ஒரு லேயர் வரைக்கும் எவ்ரிதிங் இஸ் செக், எவ்ரிதிங் இஸ் ஹோமோலோகேட்டட். அந்த ஹோமோலோகேஷன் டெஸ்ட் பாஸ் பண்ணலைன்னா அவங்க அந்த காருக்குள்ளேயே உட்கார முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் போடுற லேயர் வந்து ஃபயர் ப்ரூஃப் லேயர். அதுக்கு மேலே இன்னொன்று ஃபயர் ப்ரூஃப் லேயர் வந்து சூட் போடுவாங்க. க்ளவுஸு ஃபயர் ப்ரூஃப், சாக்ஸு ஃபயர் ப்ரூஃப், ஷூ ஃபயர் ப்ரூஃப், ஹெல்மெட் ஃபயர் ப்ரூஃப். நானே நிறையா வாட்டி வந்து டாப்பில் இருக்கேன். என்னோட கார் வந்துட்டு சில நேரத்தில் வந்துட்டு ஃபயர் ஆகிருக்கு. அப்படியே நீங்கள் அழகாக எழுந்து வரலாம். ஷவர் குளிச்சுட்டு வெளில வர மாதிரி அப்படியே வெளில வரலாம், ஒன்றுமே நடக்காது. அண்ட் ஒரு இன்சிடென்ட் நடக்குது ட்ராக்ல. ஏன்னா வந்து நம்ம எல்லாருமே வந்து ரேசிங் ஓட்டுறதை பற்றி தான் பார்க்குறோம். அதை கண்டக்ட் பண்ணுறது ஒரு பெரிய ஒரு ஆர்கனைஸ்டு விஷயம். ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா ட்ராக்லேயே வந்து மெடிக்கல் சப்போர்ட் இருக்கும், ப்ரொஃபஷனல்ஸ் இருப்பாங்க. ஒரு இன்சிடென்ட் ஆச்சுன்னா வித்தின் 10 to 15 செகண்ட்ஸ் அந்த இடத்துல போய் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பல வகையான சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து நடக்கிறது தான் ஒரு ஆர்கனைஸ்ட் ரேசிங் ஈவெண்ட்டுன்னு நடக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ரேசிங் வந்து இட் இஸ் ஆல்வேஸ் டைட் அப் வித் ரோட் சேஃப்டி. உங்களுக்கு வந்து ரேசிங் பண்ணணும்னு ஆசை இருக்கா, உங்களோட பேஷனை நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கா, அது வந்து ஒரு நல்ல முறையில் கண்ட்ரோல்டு முறையில் யாருக்கும் பாதிப்பு வராமல் உங்களுக்கும் பாதிப்பு வராமல் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு ஒரு அவென்யூ இருக்குது. அதுதான் இந்த அவென்யூ. இந்த அவென்யூ ஏற்கனவே ரொம்ப நாளாக இருக்குது. இப்போ நவ் இட் இஸ் க்ரோயிங் லார்ஜ்.
you can always come and express your passion through events like this. This is what we're trying to do. தம்பியாருக்கு வந்து எப்பவுமே எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, எப்பவுமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ அந்த புது அரசாங்கம் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு Yeah, we're supposed to have Meghnad Reddy as member secretary for the SDAT. Supposed to be here today, but unfortunately, last minute he couldn't come. So he has already asked us to send an email to Tamil Nadu government, and they'll certify that motorsport is again part of one of the activities of sports. Because the first year we are going to get that for every racing driver. That's very important, because if you're going to get some marks, இப்போ நீங்கள் higher studies போகிறீங்க, இதில் extra marks கிடைக்குங்க if you've taken part in this. So Tamil Nadu's government is going to support it that way. Thank you. Thank you. Thank you.